ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அப்பு கிச்சனில் பார்க்க போகிற சமையல் மீன் குழம்பு வைப்பது எப்படி. அதுக்கு தேவையான பொருட்கள்: தக்காளி 1, சின்ன வெங்காயம் 50 கிராம், கருவேப்பிலை கொத்து 2, 5 பச்சை மிளகா, 1/2 கிலோ மீன் வாங்கியிருக்கேன். நான் வந்து ஊடக மீன் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்ன மீன் இருக்கோ நீங்கள் அந்த மீனை சமைக்கலாம். அது தேவையான புளி கரைச்சல். நான் ஒரு 50 கிராம் புளி எடுத்து ஊற வச்சு அதை நான் கரைச்சி வச்சுருக்கேன். முருங்கைக்காய் 1 எடுத்திருக்கேன். இது வந்து மீன் மசாலா. இதுதான் தேவையான பொருட்கள். பாருங்கள், இவன் தக்காளி போட போகிறோம். தக்காளி ஃபுல்லாக போட்டுடலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் போடுறோம். சும்மா ஒரு 2 பிடி போடுங்க. 5 பச்சை மிளகா போட்டுட்டு இது நல்லா கொஞ்சம் நசுக்கி விட்ருங்க. அதுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து அப்படியே லைட்டாக வடிகட்டிக்கிறங்க. நான் மீன் மசாலா வச்சுருக்கேன், அதை அப்படியே போட்டுருங்க. உங்களுக்கு எவ்வளோ மீனோ நீங்கள் அது தக்கன மசாலா போட்டுக்கிறங்க. இது நல்லா வந்து இப்படி கரைச்சி விட்டுக்குருங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாக வந்துடும். இதுக்கு தேவையான அளவு தண்ணி. நீங்கள் குழம்பு எவ்வளோ வைக்க போகிறீங்களோ தண்ணி நீங்கள் அவ்வளோ ஊற்றிக்கிறங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு நம்ம முருங்கைக்காய் வச்சோம்ல, அதை அப்படியே எடுத்து போட்டுடலாம். இப்போ நம்ம வாங்க எப்படி தாளிக்குதுன்னு பார்ப்போம். பாருங்கள், சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நான் ஆயில் ஊற்றுறேன். அந்த ஆயில் நல்லா ஹீட் ஆகணும். அப்புறம் வெந்தயம் பாருங்கள், இதை கொஞ்சோண்டு போடுறேன். இது பாருங்க, சோம்பு. இது நல்லா வெடிக்கட்டும். பாருங்க, நல்லா கருவிட்டாக. நம்ம வெங்காயம் கருவேப்பிலையை ஆட் பண்ணுறோம். இது நல்லா பொன்னிறமாக வரணும். நான் இப்போ சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா பரவாயில்லை, பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கிறங்க. சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணால் குழம்பு நல்லா இருக்கும், ருசியாக இருக்கும். இதில் தேவைன்னா நீங்கள் மிளகாப்பொடி ஆட் பண்ணிக்கிறங்க. நான் மசாலாவே சேர்த்து நான் அரைச்சனால நான் ஆட் பண்ணல. இது நல்லா பொன்னிறமாக வதங்கணும். பாதி பேர் என்ன செய்வாங்க, இதிலே தக்காளி வெங்காயம் போட்டு தாளிச்சும் வைப்பாங்க. இது நான் எங்கள் ஊர் ஸ்டைலில் வச்சுருக்கேன். நாங்கள் முதலையே குழம்ப கரைச்சி வச்சுக்கிடுவோம். பின்னாடி நாங்கள் வந்து வெந்தயம், சோம்பு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளித்து நாங்கள் குழம்பு அப்படியே அது மேலே ஊற்றி விட்ருவோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம ஏற்கனவே குழம்பு கரைச்சி வச்சுக்கிறோம்ல, அதை அப்படியே ஊற்றிடுங்க. ஊற்றினோடனே அப்படி லைட்டாக மூடி வச்சிடணுங்க. தேவையான தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இதோட உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். இது ஒரு 15 நிமிஷம், 1 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. பாருங்கள், இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து போட்டு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மீன் அள்ளி போடுவோம். இப்போ நீங்கள் மீனை போட்டோன்னே நீங்கள் சிம்மில் வச்சுட்டு ஒரு 7 நிமிஷம் வைங்க, இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் வைங்க. சிம்லேயே வச்சுருங்க. இப்போ மூடிடுவோம். பாருங்கள், இப்போ 7 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா வத்திட்டாக, எல்லாம் நல்லா வெந்துட்டாக, மீன்லாம் வெந்துட்டாக. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங்.